ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கேஎம்பி சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்ஜி 6.5 கேஜி ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின். இது லேட்டஸ்ட் மாடலுங்க, 2024 மாடல். இதில் பார்த்தீங்கன்னா வித் ஸ்டீம் வாட்டர் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. இது சுடு தண்ணி அது ஹீட் பண்ணி அது பாயில் பண்ணி தானாகவே அது வாஷ் பண்ணோம் கிளாத்ஸை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அதுக்கு எவ்வளோ வேணுமோ அது அளவாக எடுத்து குவான்டிட்டி வந்து அது அளவாக எடுத்துக்கும். ஃப்ரண்ட் லோட் வாஷிங் பார்த்தீங்கன்னா அது இதுக்கு முன்னாடி நாங்கள் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் தான் யூஸ் பண்ணியிருந்தோம். அது கொஞ்சம் அதிகமாக தண்ணி வந்து அதிகமாக எடுக்கும். இதில் வந்து அந்த பிரச்சனை இருக்காது. இதில் இருக்கிற சென்சர்ஸ் வந்து அதுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அது அளவாக எடுக்கும் தனியாக. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டச் டிஸ்பிளேஸ் தாங்க. சும்மா நீங்கள் டச் பண்ணாலே உங்களை டிசைட் மோட் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் டெம்பரேச்சர் ஸ்பின் அது மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். இங்கே தான் நீங்கள் இந்த டிட்டர்ஜென்ட் லிக்விட் எல்லாம் யூஸ் பண்ண போகிறீங்க. இங்கே 2 இடத்துல டிட்டர்ஜென்ட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு இடத்துல வந்து ஃப்ராக்ரன்ஸ் லிக்விட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஆன் பண்ணி ஒரு வாட்டி டெமோ பார்த்துடலாம். வாட்டர் அவுட்லெட் பைப் இருக்குது, ஆன் அண்ட் ஆஃப். இந்த வாட்டர் பைப்பு அது வந்து அவுட்லெட் பைப்பு. வாஷ் பண்ண துணி எல்லாம் அழுக்கெல்லாம் அதில் போய்டும் தண்ணி. ஜஸ்ட் நீங்கள் இதை டச் பண்ணாலே போதும். ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து காட்டன். உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணே காட்டனில் ஸ்டார்ட் ஆகும். இந்த காட்டன் துணியெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்போர்ட்ஸ் வேர் மீன்ஸ் இங்கே ஸ்போர்ட்ஸ் துணி, சாக்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சீக்கிரமாக உங்களுக்கு ஆகணுன்னா குவிக் 30 யூஸ் பண்ணலாம். வெறும் 30 மினிட்ஸில் உங்களுக்கு வாஷ் ஆகியே தந்துடும். உங்களுக்கு ரின்ஸஸ் ப்ளஸ் ஸ்பின்னா உங்களுக்கு அது அலசி அதே ஸ்பின் பண்ணி உங்களுக்கு தந்துடும். பேபி கேர்னா சின்ன குழந்தைங்க துணியெல்லாம் கொஞ்சம் கேராக வாஷ் பண்ணும். ஈஸி கேர்னா சின்ன சின்ன அழுக்கி இருக்கிற துணியெல்லாம் வாஷ் பண்ணும். மிக்ஸ் வந்து எல்லாமே காட்டனு, சில்க்கு அது மாதிரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே போட்டு இதில் காட்டன் லாட்ஜ்னா பெரிய பெரிய காட்டன் துணி, பிளாங்கெட்ஸ் அது மாதிரி இருக்கும் இல்லையா, அது மாதிரி போட்டுக்கலாம். காட்டனும் வெறும் காட்டன் துணி அது மாதிரி போட்டுக்கலாம். இந்த டோர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம் வந்து ஸ்டீல் ட்ரம்மு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டீல் ட்ரம். அப்புறம் இங்கே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாமல் இந்த காயின்ஸு அதெல்லாம் துணியில் உங்களுக்கு தெரியாமல் போட்டிங்கன்னா அந்த காயின்ஸ் எல்லாமே இந்த கீழே வந்து ஸ்டோர் ஆகிடும். இது கீழே இந்த கேப் வந்து ரொட்டேட்டபிள் கேப் தான். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இங்கே ரொட்டேட் பண்ணால் அது உள்ள காயின்ஸ் என்னென்ன காயின்ஸ் இருக்கோ அதை ஃபுல்லாக இதில் வந்து ஸ்டோர் ஆகிடும். இங்கே 2 months 3 months ட்வைஸ் வந்து இந்த பைப் வந்து எடுத்துகிட்டு இந்த உள்ள தண்ணியெல்லாம் நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். அழுக்கான தண்ணியெல்லாம் உங்களுக்கு நான் தனியாக அதை க்ளீனிங் வீடியோவில் போடுறேன். இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி நாங்கள் ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின் தான் யூஸ் பண்ணியிருந்தோம். இந்த பர்ஃபார்மன்ஸ் இந்த வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லாவே பண்ணுது. இந்த டோர் வந்து பார்த்தீங்கன்னா இது போடும்போது வந்து சும்மா இப்படி போட்டால் ஒரு லாக்ஸ் சவுண்டு வரும். லாக் ஆன அர்த்தம். நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது இது ப்ரெஸ் பண்ணி சைடில் ஓப்பன் பண்ணணும். இந்த மாதிரி சப்போஸ் நீங்கள் தெரியாமல் ஏதாச்சும் காயின்ஸு அதெல்லாமல் நீங்கள் பார்க்காம உள்ளே போட்டிங்கன்னா அந்த காயின்ஸ் எல்லாமே இதில் ஸ்டோர் ஆகிடும். உங்களுக்கு நான் க்ளீனிங் வீடியோ தனியாக நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். க்ளீனிங் வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் டெம்பரேச்சர் செலக்ட் பண்ணிக்கலாம். 60லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 60, 95, 0 degree, 20 அது மாதிரி. உங்களுக்கு வெறும் ஸ்பின் வேணும், ஈரமான துணி ஸ்பின் பண்ணணும்னா இங்கே ஸ்பின் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். 0 அது ஸ்டார்ட் ஆகும். 0லேருந்து 400, ஸ்டார்டிங் 400லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 400, 800 அது மாதிரி ஸ்டார்ட் ஆகும். வெறும் ஸ்பின் வேணும்னா ஸ்பின் மாதிரி வச்சுக்கலாம். அப்போ நீங்கள் ஸ்டார்ட் கொடுத்தோன்னா ஆப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகும். இன்டென்ஸ் வந்து ரொம்ப பிளட்டு அது மாதிரி கலரில் இருக்கும் பார்த்தியா, அப்போ இன்டென்ஸும் நீங்கள் இது செலக்ட் பண்ணிக்கலாம். சில அழுக்குகள் போகாமல் இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான அழுக்குகள் இன்டென்சிவ் செலக்ட் பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் நல்லாவே வாஷ் பண்ணி தந்துடும். இங்கே டப் க்ளீன் ஆப்ஷன் வந்து இந்த ப்ரீ வாஷும் டைம் டிலே வந்து 2 ஃபிங்கர் வச்சு 3 seconds நீங்கள் ஹோல்ட் பண்ணி வச்சிங்கன்னா அது எனேபிள் ஆகும். டப் க்ளீன் ஆப்ஷன் வந்து நீங்கள் 2 weeks வைஸ் இல்லைனா மந்த்லி ஒன்ஸ் அது மாதிரி நீங்கள் டப் க்ளீன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரிங்க சைல்ட் லாக் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. ஸ்பின்னும் டெம்பரேச்சரும் 3 seconds நீங்கள் ஹோல்ட் பண்ணி வச்சிங்கன்னா சைல்ட் லாக்
டாப் லோடு ஃப்ரண்ட் மிஷின் கம்பேர் பண்ணும்போது நீங்கள் ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது. நான் ரெண்டுமே யூஸ் பண்ணி கம்பேர் பண்ணி சொல்கிறேன். நீங்கள் தாராளமாக இது பர்ச்சேஸ் பண்ணலாம்.